முதல் முறையாக நாம் சந்திப்போம் திவ்யா மற்றும் மோனிஷ். வார்த்தைகள் இல்லை, தூரமும் இல்லை. ஒரு வருடம் கழித்து நட்பு வளர்ந்தது. அதனால் பின் காதலின் கதையை எழுதினோம். தீரே தீரே என் உள்ளத்தில் கனவு தோன்றியது. மோனிஷ் கேட்டார், என்னை திருமணம் செய்கிறாயா? திவ்யாவின் இதயம் துடித்தது. அந்த கணம் மறக்க முடியாதது. என் சொல்லியதும் காதலின் நிறம் ஆழமானது. நீ என் அருகில் இருக்கும் போது காதலின் உணர்வு, மோனிஷின் காதல் திவ்யாவின் கனவுகள் உள்ளது. ஒவ்வொரு நொடியும் உன் நினைவுகளால் நிறைகிறது. கடற்கரை, ஈசியார், திரையரங்கம் அனைத்தும் உன் நினைவில் இருக்கும். பிறந்த நாளில் மோனிஷ் எப்போதும் பரிசுகளை மறக்க மாட்டார். திவ்யாவின் முகத்தில் சிரிப்பை கொடுக்கும் ஒரு புதிய மாயம். சின்ன சின்ன சண்டைகள் உண்டு, ஆனால் தூரம் இல்லை. ஒவ்வொரு வாக்கு மூலமும் காதல் இன்னும் ஆழமாகிறது. அந்த கரம் வந்தது, மோனிஷ் பிரிந்து சென்றார். படிப்புக்காக இங்கிலாந்துக்கு திவ்யாவின் கண்கள் தண்ணீர் வந்தது. விமான நிலையம் என்னுடைய வாழ்க்கையின் கடினமான தருணம். ஒவ்வொரு நாளும் நான் காத்திருக்கிறேன், மோனிஷ் எப்போது திரும்புவார். என் அருகில் இருக்கும் போது காதலின் உணர்வு, காதலின் உணர்வு, மோனிஷின் காதல் திவ்யாவின் கனவுகளில் உள்ளது. ஒவ்வொரு நொடியும் உன் நினைவுகளால் நிறைகிறது. கடற்கரை, ஈசியார், திரையரங்கம் அனைத்தும் உன் நினைவில் இருக்கும். மோனிஷ் தூரமாக இருக்கிறாரே, ஆனால் நம்பிக்கை இருக்கிறது. திவ்யாவின் காதல் என்றும் நிலைத்திருக்கிறது. அவன் வருவதற்கு காத்திருக்கிறேன். ஒரு நாள் அவன் திரும்பி வருவான். அவன் கையில் சிந்தூரம் கொண்டு வருவான். திவ்யாவின் கனவுகளில் அவன் திருமண குத்து விளக்கு ஆகுவான். நீ என் அருகில் இருக்கும் போது காதலின் உணர்வு, காதலின் உணர்வு, மோனிஷின் காதல் திவ்யாவின் கனவுகளில் உள்ளது. ஒவ்வொரு நொடியும் உன் நினைவுகளால் நிறைகிறது. கடற்கரை, ஈசியார், திரையரங்கம் அனைத்தும் உன் நினைவில் இருக்கும். ஒரு நாள் மோனிஷின் கையை பிடித்து திவ்யா அவன் மனைவி ஆகுவாள். புதிய பாதையில் கனவுகளை நனவாக்குவாள். காதல், நம்பிக்கை, கனவுகள் எப்போதும் தொடரும். திவ்யா மற்றும் மோனிஷ் இணைந்து வாழ்வார்கள் என்றும். இனி பிறந்த நாள் மோனிஷ், என் உலகம் நீ. உன் இல்லாமல் பெருமையாக உன்னை தினமும் தேடுகிறேன். உன் பரிசு, உன் அடையாளம், உன் காதலின் ஆசை. உன்னுடன் தான் என் உலகம், உன் உள்ளே தான் என் உயிர்.